ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு சேனல். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எப்படி ஃப்ரீ ஃபயரில் ஸ்டைலாக நேம் அடிக்கிறதுனா அதுவே தெரியாது. அதனால தான் அந்த வீடியோ. இங்கே ப்ளே ஸ்டோருக்கு போய் நிக் நேம் ஃபார் ஃப்ரீ ஃபயர்னு அடிங்க. நான் வெளில வர மாட்டேன். நான் நிக் நேம் ஃபார் ஃப்ரீ ஃபயர் அந்தமாதிரி அடிச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு இது வரும். அந்த இதை நீங்கள் டச் பண்ணணும். அதை டச் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதோ அந்த ஆப்புக்குள்ளே போங்க. இதுதான் அந்த ஆப்பு. ஓப்பன் ஆயிடுச்சு. இல்லைந்தால் ரைட் சைடில் ஒரு மாதிரி நடுவில் ஸ்டார்லாம் போட்டு பார்த்தீங்களா, இதுதான் ஏரோ மார்க் போட்டு காமிக்கிறீங்க. அந்த இதுதான் உங்களுக்கு எந்த மாதிரி ஸ்டைல் வேணுன்றது. அந்த இதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறையா இது வரும். அந்த இதில் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சது வைங்க. இது வைக்கலாம், இதுவே வச்சுக்கலாம். இதெல்லாம் கொடுத்து நிக் நேம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை டச் பண்ணி நீங்கள் வந்து ஃப்ரீ ஃபயர் என்ன பேர் வைக்க போகிறீங்களோ அந்த பேர் இந்த இதில் என்டர் பண்ணிடுங்க. என்டர் பண்ணுங்க. நீங்கள் என்டர் பண்ணிங்கன்னா டன் இருக்கும் இல்லையா, அந்த இதை கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நிறையா ஸ்டைல் வரும். இந்த மாதிரி ரவுண்டுக்குள்ளே இருக்கிறது. இந்த ஆப் மூலமாக நீங்கள் ஈஸியாகவே ஃப்ரீ ஃபயருக்கு நிக் நேம் வைக்கலாம். நம்ம சேனலில் கிவ்வே போய்கிட்டுருக்கு. அந்த கிவ்வேல வின் பண்ணால் நீங்கள் உங்களோட ஃப்ரீ ஃபயர் ஐடியை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது காப்பின்ற பட்டன் இருக்குங்களா சைடில், அந்த காப்பி பட்டன் டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். இந்த கீழே சீலேருந்து என்னமோ ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி இருந்தால் க்ளோஸ் கொடுத்துருங்க. அவ்வளோதான், காப்பி ஆயிடுச்சு. நான் மறுபடியும் போட்டு கட்டுறேன். கீழே அந்த கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு காப்பி ஆயிடும். அதுக்கப்புறம் வெளில வந்துட்டு உங்கள் ஃப்ரீ ஃபயருக்குள்ளே போங்க. அந்த வீடியோ டக்குன்னு முடிக்கணும். நான் இப்போ ஃப்ரீ ஃபயருக்குள்ளே போல சும்மா வாட்ஸ்அப்பில் போய் போட்டு காட்டுறேன். அந்த பட்டனை டச் பண்ணால் பேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பேஸ்ட்டை டச் பண்ணிடுங்க. அவ்வளோதான். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வீடியோ வேணால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. நான் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. உங்கள் சேனல் கிவ்வே போய்ருக்கு. அந்த கிவ்வே நீங்கள் வின் பண்ணால் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஐடி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ கைஸ். என்னோட ஐடியும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. எனக்கு நீங்கள் ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுக்கறனால கொடுக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ கைஸ்.